ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு சூப்பர் ஈவினிங் ஸ்நாக் இல்லைனா ஒரு ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரைஸ் வித் லோடட் சீஸ். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு 2 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அது வந்துட்டு நல்லா ஸ்கின்லாம் பீல் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணுற மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குண்டாக கட் பண்ணிட வேண்டாம், ஏன்னா உள்ளே வந்துட்டு குக் ஆகாது. அதனால் ஒரு மீடியம் சைஸில் நீளமாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கிடையாது. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணுவோம். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். இது வந்து ஃப்ரீஸ் பண்ண தேவையில்லை, நமக்கு அந்தளவுக்கு பொறுமை இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணுறேன். அது வந்துட்டு பாயிலிங் ஸ்டேஜ் வந்ததுமே அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஹாஃப் குக் பண்ணி எடுக்க போகிறோம், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். அதை ஆட் பண்ணதுமே வந்துட்டு நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ளேமை. அதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கும் நம்மளுக்கு பொட்டேட்டோஸ் எல்லாமே. அது ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒயிட் காட்டன் கிளாத்தில் போட்டு அதில் இருக்க ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சிட்டு அதை அப்படியே வந்து அந்த கிளாத்லேயே பரப்பிட்டு விட்டுருங்க ஒரு 5 மினிட்ஸு. அதில் இருக்க ஈரம் எல்லாமே போகட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேனில் ஆயில் வந்துட்டு தேவையான அளவு ஊற்றிட்டு அதை ஹீட் ஆக வச்சிடலாம். அது ஹீட் ஆனதுமே எடுத்து வச்ச பொட்டேட்டோஸ் எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அதில் நல்லா அந்த கிறிஸ்பினஸ் ஆன ஒரு சவுண்டு கேட்கும். அந்தளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சைட்ஸ் எல்லாமே நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பார்த்திங்களா. இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச அந்த சிப்ஸ் ஃப்ரைஸ் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அதில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட் போடுறேன். அது கூடவே கொஞ்சமாக பெப்பர், அப்புறம் சில்லி பவுடர். இதில் சாட் மசாலா இருந்தால் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஸ்பூன் இருந்தால் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ சர்விங் பிளேட்டில் வந்துட்டு அந்த ஃப்ரைஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம மாற்றிட்டு இதில் வந்துட்டு நம்ம சீஸ் கிரேட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ சீஸ் வந்துட்டு இதில் கிரேட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக அதில் சீஸ் வந்து கிரேட் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு நம்ம ஓவன் இருந்ததுன்னா ஓவனில் அப்படியே வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா குக்கர் அல்லது கடாயில் வச்சு நம்ம வந்துட்டு கேக் பேக் பண்ணுற மாதிரி மூடி வச்சு ஒரு 2 to 3 மினிட்ஸ் வச்சாலே சீஸ்லாம் சூப்பராக மெல்ட் ஆகி கிடச்சிரும். நாங்கள் வந்துட்டு ஒரு ஆர்வத்தில் இந்த மாதிரி ப்ரோட்டாச் இருந்தனால அதில் வந்துட்டு சீஸ் மெல்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மெல்ட் பண்ணினோம். கொஞ்சமாக சீஸ் வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகலை, மேலே மட்டும்தான் மெல்ட் ஆச்சு. மேலே லைட்டாக கரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்படி பண்ண வேண்டாம். ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு பேக் பண்ணுற மாதிரி கடாயில் இல்லைன்னா குக்கரில் வச்சுட்டு நம்ம சீஸ்லாம் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுதான் வந்துட்டு பெஸ்ட் கூட. இது வந்து சும்மா நம்ம ஆர்வத்தில் பண்ணி பார்த்தது. ஸோ நீங்கள் கேக் பேக் பண்ணுற மாதிரியே வந்துட்டு இந்த சீஸை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளேட்டில் போட்டு குக்கர் ஒரு கடாயில் வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாப்பிங் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் வந்துட்டு கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணுறேன். அதுக்கு மேலே வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி ஃபோர்க் வச்சு எடுத்தப்போ அந்த மாதிரி சீஸி ஸ்ட்ரிங்ஸ் வரவே இல்லை. ஏன்னா மேலே மட்டும்தான் வந்துட்டு மெல்ட் ஆகிருந்தது, உள்ளே இருந்த சீஸ்லாம் மெல்ட் ஆகாமல் இருந்தது. ஸோ நம்ம குக்கரில் வச்சு நல்லா சீஸை மெல்ட் பண்ணி எடுத்துட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.